சிற்றம்பலம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஈகம்பத்துறையன் தாய் போற்றி பாகம் பெண்ணுரானாய் போற்றி தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்று எனக்கு ஆறமுது ஆனாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரார் திரு ஐயாரா போற்றி அண்ணா மலையம் அண்ணா போற்றி கடலே போற்றி பராய்த்து போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி சீரார் பெருந்துரைனம் நம் தேவன் போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி காவாய் கனகத் திரளே போற்றி கையிலே மலையானே போற்றி போற்றி அருள் தரும் பண்டமர் பூங்குழலி அம்மை உடனுரை அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி எந்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி பூழியற்கோன் ஏற்கோன் வெப்பொழித்த புகழியற்கோன் கடல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் மிதப்பில் அணைந்த நடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவில் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குரு சிந்தித்தல் தானே விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை கைதொழுதக்கால் சுவாமி திருச்செடிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது ஒன்றாம் திருமுறை நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரண்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திரமருளி கோளாய நீக்கும் பெருமானே இரண்டாம் திருமுறை நீற்றானை நீள் சடை மே உள்ளதோர் ஆற்றானை அழகமர் மென்முலையாளைவோர் கூற்றானை குளிர்போழில் கோழம்பமே நும்மிடர் ஏகவே மூன்றாம் திருமுறை தேவியை ஓவிய தென்னிலங்கை தசமாமுகன் பூவியலும் மூடி பொன்றுவித்த பழி போயர ஏவியலும் சிலை அண்ணல் செய்த ராமேச்சுரம் மேவிய சிந்தையினார்கள் தம் மேல் வினை விடுமே நான்காம் திருமுறை தேரையோ மேல் கடாவே தின்ன மாத்தழித்து நோக்கி ஆரையும் மேல் உணரா மிக்கான் தன்னை பாறையும் விண்ணும் அஞ்ச பரந்த தோல் காரிகை அஞ்சல் என்பார் களிமறை காடனாரே ஐந்தாம் திருமுறை தோற்றும் கோயிலும் தோன்றிய கோயிலும் வேற்று கோயில் பல உளமீய கூற்றம் பாய்ந்த குளிர் புன்சட புன்சடையரற்கு ஏற்றங்கோயில் கண்டீர் இளங்கோயிலே ஆறாம் திருமுறை ஓசை ஒலி ஏலாம் ஆனாய் நீ ஏலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீ ஏசமலரேலாம் ஆனாய் நீ ஏ மலையான் மருகனாய் நின்றாய் நீ ஏ பெரிதும் பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீ தேச வேள ஆனாய் நீ ஐயாரகலாத செம்பொத் சோதி ஏழாம் திருமுறை கொடுகு வெஞ்சீலை வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டன குத்தி கூரை கொண்டு ஆரலை கும்மிடம் முடுகு நாரிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகவாய் இடுகு நுண்ணடை மங்கை தன்னோடும் எத்து எத்து கிங்கிருந்தி எம் பிரானீரே எட்டாம் திருமுறை மற்று அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்ற அழலுறும் எழுகாம் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கு என்னை எற்றினுக்கு ஆண்டாய் வண்பராய் முருடக்கும் என் சிந்தை மறக்கல் இரும்பினும் வலிது தென்பராய் தென்பராய்த்து மேவிய சிவனே திருச்சிற்றம்பல கோவையார் மடுக்கோகடலின் கடலின் விடுதிமில் அன்றி மரித்திரை மீன் படுக்கோ பணிலம்பல பணிலம் பல குளிக்கோபரன் தில்லை முன்றில் மற்று நுமையற்காய குற்றேவல் செய்கோ தொடுக்கோ பணியீர் அணியும் திருசைப்பா இடற்கெடுத்தனை ஆண்டு கொண்டு என்னுள் இரு பிளம்பர எரிந்து எழுந்த சுடர்மணி விளக்கினுள் ஒளி விளங்கும் தூயனர் சோதியுள் சோதி அடல் விடைப்பாக அம்பல கூத்தா அய்யனொடு படரொளி பரப்பி பரந்து நாயி தொண்டனின் பணியுமா பணியே திருப்பல்லாண்டு சேவிக்க வந்த செங்கன் செங்கன்மாலிங்கும் திசை கவர்ந்து திசையன்குழாங்குழாமாய் நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமர பாவிக்கும் பாவக அப்பூரத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பத்தாம் திருமுறை ஐவர்க்கு நாயகன் ஒவ்வூர் மகன் உய்ய கொண்டேரும் குதிரை மற்றொன்றுண்டு மேய்யர்க்கு பற்று கொடுக்கும் கோடாது போய் பொய்யரை துள்ளி விழித்திடும் தானே பதினோராம் திருமுறை இருந்த நம் எய்தியும் நின்றும் திரிந்தும் கிடந்தும் வருந்திய வாழ்க்கை தவிர்த்துடு போக நெஞ்சே மடவாள் பொருந்திய பாகத்து புண்ணியன் புன்னியல் சூலத்தெம்மான் திருந்திய போவதன் தானே களையும் நல் நம் தீவினையே பனிரெண்டாம் திருமுறை நல்ல தோழர் நம் பெருமாள் தமக்கு நம்பி இவரென்பார் எல்லையிலா தவம் முன்பு என் செய்தோம் இவரை தொழ என்பார் செல்வம் இனி என் பெறுவது நம் சிலம்பு நாட்டுக்கு என உரைப்பார் சொல்லும் தரமோ பெருமாள் செய் தொழிலை பாரீர் என தொழுவார் அம்பாள் திருச்செவிகளுக்கு வெள்ளி நின்ற நின் தீருமே நீயை பார்த்தேன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ பொழி நின்ற கோணங்கள் ஒன்பதுமேவி முருகப்பெருமான் திருச்சவிகளுக்கு ஏறுமயிலே விளையாடு முகம் ஒன்றே ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே குருமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே குன்றுருப வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சோரரைவதை இத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் அமர்ந்த திருத்திருப்பாடல் எவ்வடிவுகளும் தானாம் எழில் பறை வடிவதாகி மலத்து ஆன்மாவைக் கருதியே ஒடுக்கி ஆக்கி பவ்வீண்டகல பண்ணி பாரிப்பான் ஒருவனென்றே செவ்வையே உயிருள் காண்டல் சிவரூபமாகுமன்றே திருக்குறள் சொலால் ஈரம் அலை படிரு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்சொல் சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி வான்முகில் வழாது பெய்க மலிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் பூங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகோள் செய்வ நீதி உலகம் எல்லாம் தென்னாடுடைய சிவனே போற்றி இறைவா போற்றி ஏகம் பத்து போற்றி பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி தென் தில்லை மன்றில் ஆடி போற்றி ஜனக்காரமுது ஆனாய் போற்றி காவாய் கனகத் திரளே போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி அருள் தரும் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி திருமன்றம் கண்ட மலர் கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்சவிகள் வாழியவனை வணங்கு சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் शिवार्पणम्